ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஃபுட் ரிவ்யூ பண்ணி பார்த்துருப்பீங்க. இங்கே ஒருத்தவங்க ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறாங்க. நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி எங்கள் வீட்டு வாசல்கிட்ட இந்த நண்டு கிடச்சிச்சு. ஸோ இது கூடவே காக்கா இருந்துச்சு. ஸோ இதை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் இது என்ன ஃபீட் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, அதை போட்டேன். எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். இது குட்டி கோண்டு நண்டு தாங்க. இந்த ஆத்தோரத்துலலாம் குட்டி கோண்டா நண்டு இருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுவும். இது ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது இன்றைக்கி மட்டும் வச்சுட்டு நாளைக்கு நம்ம தண்ணியில் விட்டுடலாம் அப்படின்னு இருக்கும். இது ஃபீட் பண்ணி பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்படி தான் ஃபீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.